அப்ப வேலை பார்த்தவங்க என்ன போடுது? நீங்க அதிக காசு நீங்க எவ்வளவு காசு கேட்குறீங்க? ஒரு 1000 ரூபாய் கேட்கிறோம். நாங்க 200 ரூபாய்க்கு பண்றோம். 200 ரூபாயா? என் ஃப்ரெண்டு 150 ரூபாய்க்கு பண்றான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே. 150 ரூபாய் 100 ரூபாய் குறைக்கலாமா நான் பார்த்துட்டு இருக்கேன். 100 ரூபாய் குறைச்சு போய் சாப்பாடு பிளஸ் 100 ரூபாய். என்னடா இது இப்படி எப்படா வேலை பார்க்க நீ கம்மியா வேலை பாரு. எங்க கூட போட்டி போடா. ஆமா நான் வருவேன். அடுத்த வாரம் என் தம்பி வர்றான். தம்பியா? சித்தப்பா பையன். அதுக்கு அடுத்த வாரம் எங்க மாமா வருவார். மாமா அவர்லாம் 80 ரூபாய்க்கு வேலை பார்ப்பாரு. 100 ரூபாய்க்கு எப்படி பாக்குறீங்க? நாங்க பார்ப்போம். உங்களுக்கு ஆசையா இருந்துச்சா நீங்க ராஜஸ்தான் வந்து சம்பாதிங்க. நீங்க